ஹலோ வணக்கம். வெல்கம் டு கண்ணானே கண்ணை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா 8 மாதங்கள் கம்ப்ளீட்டான குழந்தையிலேருந்து உண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி தான் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு கட்லட். இது பண்ணுறதுக்கு நமக்கு பாதி போல் வேக வச்ச உருளைக்கிழங்கு தேவைப்படும். அதை நல்லா கையால் மசிச்சு எடுத்துக்கலாம். எந்தவித கட்டியும் இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் 1/4 ஸ்பூனுக்கும் பாதி அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு பிஞ்ச் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இது சேர்க்காட்டியும் கூட பரவாயில்ல. அப்புறம் ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் காரத்துக்காக லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவு பெப்பர் தூள் சேர்த்துக்கிறேன். குழந்தைங்களுக்கு காரம் தாங்காத நல்லா கவனமாக சேர்த்துக்கோங்க. இப்போது 2 ஸ்பூன் போல் நான் பொட்டுக்கடலை மாவு நான் சேர்த்துக்கிறேன், வீட்டிலே அரைச்சது. இப்போ இது எல்லாமே நல்லா சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். 1 வயசு வரைக்கும் குழந்தைங்க உணவில் உப்பு சேர்க்கக்கூடாது. அதனால் நான் இதில் உப்பு சேர்க்கலை. நல்லா ஒன்று சேர பிசைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக இதில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா இதை இன்னும் கொஞ்சம் லைட்டாக பிசைஞ்சு எடுத்துடலாம், கையில் ஒட்டாதபடி இருக்கிற மாதிரி. இப்போ இதை குட்டி குட்டி பால் ஷேப்பில் நம்ம உருண்டை மாதிரி போட்டுடலாம். நம்ம எடுத்துக்கிட்ட அளவுக்கு 4 போல் கட்லெட், குட்டி குட்டியான அழகான கட்லெட் கிடைக்கும். இந்த கட்லெட் சுவையானது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ இந்த உருண்டையான பாலை நம்ம இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு இப்படி வடை மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு நல்லா சூடான தோசைக்கல்லில் போட்டு நெய் போட்டு 2 பக்கமும் நல்லா வேகிற அளவுக்கு போட்டு எடுத்துடலாம். நெய்யோட மணத்தில் உருளைக்கிழங்கு சுவையோட இது ரொம்பவே அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இது ரொம்ப கிறிஸ்பியாலாம் ஆகணும்னு அவசியம் கிடையாது. சும்மா 2 பக்கமும் வேக வச்சா போதும். இப்போ நம்ம குட்டீஸ்களுக்கு விருப்பமான ஸ்நாக் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டு குட்டீஸ்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க, அவங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.